செல்வத்தை கொடுத்து இந்த ஆண்டவனுக்கோ முதற்கண் வணக்கம். நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர்கொடி என்ற பெண் யாதொரு குறைவில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன், என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழுவித்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நானும் இல்லை. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, நீ இல்லையே நானும் இல்லை. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கான் இல்லையே இங்கு நானும் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வந்ததால் தானே பூ வந்தது. வாடினால் வண்ண பூ வாடுமே, என் கண்ணான கண்ணே கலங்காது. என் பொன் வண்ணமே அன்று பூ வண்ணமே. போராட்டமா நீரோட்டமா இதை நான் பார்க்கவா, மனநாள் தாங்குமா என் பொன் வண்ணமே. உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை பொழுதை கண்டேன் நல் உறவை கொண்டேன். உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை பொழுதை கண்டேன் நல் உறவை கொண்டேன். உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், நாளை பொழுதை கண்டேன் நல் உறவை கொண்டேன். தாய் கொண்டதே தவம் நான் வந்தது, தாய் கொண்டதே தவம் நான் வந்தது. தாய் வந்ததே வரம் நான் வாழ்வது, என் கண்ணான கண்ணேறு கலங்காதது. பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
அண்ணா நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போதிலே பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார். உண்மைதான் அண்ணா. அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாம் இருவரை வளர்த்து வருவது யார்? நம்மளுடைய தாய் அண்ணா. அம்மாவை விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். அம்மாவோ எப்போது பார்த்தாலும் அப்பா சமாதி அனுப்ப அழுதுட்டே இருக்காங்க. இனிமேல் அம்மா அழவே கூடாதுண்ணா. அவங்களுக்கு ஆறுதலாக நாம் இருவரும் இருக்க வேண்டும். கண்டிப்பா அண்ணா. அது மட்டும் கிடையாதம்மா, அம்மானிடத்தில் ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசையம்மா. போத வாய முடியுங்கண்ணா. என்ன வார்த்தை சொல்றீங்க? வந்தது வராதுன்னு எனக்கு திருமணம் நாள் பறிக்கிறீங்க. எனக்கு என்னடா வயசாயிடுச்சு, எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம். அங்கா கன்னி பெண்ணுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அப்பா அம்மாவுக்கும் அண்ணனுக்கு ஆசை இருக்குமா? அண்ணா, ஒரு தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னா எல்லாருக்குமே ஆசை அன்பு இருக்குண்டா அண்ணா. நான் எதுக்காக திருமணம் வேண்டாம்னு சொல்ல தெரியுமா? இப்ப இருக்கிற ஆம்பளைங்க யாருமே நம்பவே முடியல. அதனால திருமணம் செஞ்சுதான் உன் தங்கச்சி நானா வேலை போடணும் வேண்டாம். நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து இந்த அண்ணன் உனக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறோம். நீங்க நல்ல மாப்பிள்ளையே பார்த்து எனக்கு திருமணம் செய்யணும்னா முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும். உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கணும். அவனோ வளர்ந்து வாலிபமான பிறகு அவனே திருமணம் செஞ்சுக்கிறான். அதுக்குள்ள வயசாயிடுமா? இந்த அண்ணன் சொல்ல கேளுமா? உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டு. ஆமாமா, எப்படி தெரியுமா? உனக்கு திருமணம் முடிந்த உடனே நீ மாமியார் வீட்டுக்கு சென்று எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா? தங்கா, அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கமா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கமா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கமா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் உன் பேரை பெருமையா சொல்லணுமே. சோதனை வேதனை வந்தாலும் கண்ணீர துணிவோடு வாழணுமே. நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும் அம்மா. அண்ணன் சொல்லி கட்டி கட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா. தந்தை போலவே மாமாவ மாமியை என்னால் பணிவோடு நீ பார்க்கணும். நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை போலவே மாமாவும் மாமியை என்னால் பணிவோடு நீ பார்க்கணும். நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை போலவே மாமாவ மாமியை என்னால் பணிவோடு நீ பார்க்கணும். நல்ல பேர் வாங்கணும். தாய் தந்தை எல்லாமே அண்ணன் தான் என்னாலும் சீரெல்லாம் செய்வேனே. தாய் போலே என்னாலும் செந்தமிழை உன்னை பார்த்து புகழ் பாடணும். செம்மொழியை உன்னை பார்த்து புகழ் பாடணும். அண்ணன் சொல்லி கெட்ட கட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேண்டும் அம்மா. அதிகாலை எழுந்து நீ மணவாளன் பாதத்தை பணிவோடு என்னால் நீ போற்றணும். அவர் புகழ்
செய்து கொண்டு பிறந்து விட்ட பெருமையை புகழ்ந்து விட்டு சென்றதை நாம் மாணி காப்பாற்ற வேண்டும். இருந்தாலும் இந்த தங்கச்சிக்கு நீங்க திருமணம் செய்ய முடிவு பண்ணிட்டீங்க. இருந்தாலும் உங்க வேலைப்படியே ஆகட்டும் அண்ணா. நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறல்லவா? சீக்கிரம் வாங்க. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு உனதேச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொது கூட்டம் போட மகராசம் பேச்சு மலையேறி போச்சு ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அழைச்சு வச்சு விதச்சாரம் முளைக்காது என்று நகர போற்றி விதச்சேரு அன்று விதச்சாரம் முளைக்காது என்று வித போற்றி விதைத்தீனு என்று பிறகோடி வந்தேனே இங்கு பிறகாகி போனேனே அங்கு காசாவே நான் இங்கு யாரு பூவோடு சேராத நாரு ஏனென்று ஒரு பார்வை பாரு ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு ஆகாய பூமி ஆகாது சாமி அழுகின்ற பெண்ணுக்கு ஆயி கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனதேச மறந்துடுச்சு. வணக்கம். நானும் இந்த மனித நாட்டில் 7 குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்படுக்கும் மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைகள் இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும் போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனைத்தினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுதே என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி இந்த அன்பக்கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம் இவத்தேடோ நீரோ யாரோ காரணம். விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா?
என்னை விட்டு போன ராஜா வந்து சேரக்கூடாதா உன்னை எண்ணி பாடுகின்றேன் கண்கலங்கி வாடாதா உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன் உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன் கண்ணுக்குள்ள கட்டி சத்த கண்டாயோ வர வர குணத்துக்குள்ள பட்டா பூச்சி பார்த்தாயோ எதை கேட்டாயோ அடியாத்தாடி ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம் உன்னை சொல்லி தப்பே இல்லை என்ன செய்ய உத்தேசம் பார்த்த ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை கட்டு தரிக்காரோ கண்ணு குட்டி யாரே தொட்டு தொட்டு சென்றல் பேச தூக்க கட்டு போறே ஒரு பொன்மானே அடியாத்தாடி இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா அடி அம்மாடி இந்த அன்புக்கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம் இவன் தேடோ நீரோ யாரோ காரணம் அடியாத்தாடி அத்தா காணாத கண் தூங்குமா கை சேர நாளாகுமா வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீண போய்விடுமா ஒரு தூங்க ஊரா தூங்க நாடு தூங்கலையே நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்சு தூங்கலையே காணாத கண் தூங்குமா கை சேர நாளாகுமா வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா ஒரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே உன் மேல உசிர வச்சேன் உரோடு பகைய வச்சேன் ஒத்த கிளியா சுத்தி பிறந்தே அண்ணாந்த நிறவிருக்கு அடி நெஞ்சில் நெருப்பு இருக்கு ஒத்த கிளியா சுத்தி பிறந்தே வாய் போட்டா தூக்கம் வரல ஓய்யக்க விடல நீ பக்கம் வரல வானிலவும் உதிரும் வைகரையும் இருளும் உன் நடப்பு மனச விட்டு எங்கும் மாறாது ஊரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே நீதாயே ராஜனே நானாக தெரிஞ்ச பெண்ணே நானும் பிரிந்தேன் நூலா தெரிந்தேன் அண்ணாந்த நிலவிற்கு அடி நெஞ்சில் நெருப்பு இருக்கு ஒத்த கிளியா சுத்தி பிறந்து என்னோட அப்ப கணக்கு அது தப்பு கணக்கு நான் இப்ப உனக்கு அவனுக்கு மலர்ந்து காத்தடுத்து விழுந்து காத்து பட்டா கரையும் கரையும் காதல் கரையாது ஊரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலையே நீ தூங்க
ஏற நாளாகுமா கதை போட்டு விளைச்சு பயிரி வீணா போய்விடுமா ஊரு தூங்கு ஊரா தூங்கு நான் தூங்கலையே பாருங்க ராஜா தந்த சொல் மிக்க மந்திரமில்லை தாயில் சிறந்த கோவிலும் இல்லை தந்த சொல்மிக்க மந்திரமில்லை தாயில் சிறந்த கோவிலும் இல்லை தந்த சொல் மிக்க மந்திரமில்லை ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை அண்ணன் தந்தையே அன்பின் எல்லை தாயில் சிறந்த கோவிலும் இல்லை தந்த சொல் மிக்க மந்திரமில்லை தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சோ தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம் தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சோ மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம் மண்ணு காப்பார் மாந்தர் தெய்வம் மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் தாயில் சிறந்த கோவிலும் இல்லை தந்த சொல்மிக்க மந்திரமில்லை பூமியை மிஞ்சும் தாய்மானம் ஒன்று கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று கருணைய தாயும் கடவுளும் ஒன்று தாயில் சிறந்த கோவிலும் இல்லை தந்த சொல்மிக்க மந்திரமில்லை வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கு எழுந்திருக்கப்பா ஆமா எப்போது பார்த்தாலும் அப்பா சமையல் வந்து அழுதுட்டு இருக்கீங்க. எதற்காகம்மா கடமை என்னடா பண்றது நீங்க குழந்தையா இருக்கும் போதே உன்னுடைய தந்தரவளை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார் ஆமா. எப்படியா கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன் நல்ல முறையில படிக்க படிக்க வச்சுட்டேன் வச்சுட்டீங்க. ஆனா உனக்கு ஒரு வேலை ஓ கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு வருத்தத்துல இருக்கீங்களா நீ நாட்டு மன்னர் வர சொல்லி இருக்கிறாருமா ஒரு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம் உண்மையாப்பா சொல்றேன் ஆமாம்மா. சரிப்பா வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம் முதல்ல போய் மன்னரை பார்த்துட்டு வா சரிம்மா தங்கா வேலை கடி அரண்மனைக்கு போறேன் நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு சொன்ன வீட்லயே இருமா சரிம்மா அண்ணா என்ன? இல்லங்க நீங்களும் மணல் தேடி வேலைக்காக போறீங்க ஆமா. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கணும் கிடைக்கும். வேலை கிடைச்சோட நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும் அதுதான் தங்கச்சியோட ஆசைன்னா ஆமா அண்ணனும் வேலை தேடி போறாரு கண்டிப்பா இன்னைக்கு அண்ணனுக்கு வேலை கிடைக்குமா வேலைக்கு போன முதல் மாசமே சம்பளம் வாங்கின வாங்கின உடனே? உடனே வீண் செலவு பண்ணாம எனக்காக ஒரு மொபைல் போன் ஆர்டர் பண்ண சொல்லுமா போனா நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்குது போன் கேக்குறேன் அப்படியே நான் உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ வாங்கி தந்தீங்கன்னா நீ என்ன பண்ணுவே நான் என்ன பண்ணுவேன்? 4 பேருக்கு நம்பர் கொடுப்பேன் அவங்க 4 பேர் உன் பின்னாடி சுத்துவாங்க வராத வம்பலாம் வருமா அண்ணா, என்ன உன்னுடைய தங்கை நான் அப்பேற்பட்ட தங்கை இல்லையா நான் எதுக்காக மொபைல் போன் கேக்குறேன்னா ஏம்மா? நான் வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் படிக்க போறேன் ஓ, ஆன்லைன் ஆமா. சரிம்மா 4 நேரம் படிக்க தேவையில்ல நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வாடா சரிம்மா போயிட்டு வரேம்மா பாடிங்க ஏடி நம்மளோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது நாம இருக்கிற நிலைமையில இப்ப நம்மளுக்கு போன் தேவையா நேரம் வரும்போது நானே உனக்கு வாங்கி தரேன் சரிம்மா வீட்டுல தண்ணியே இல்ல ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்து சீக்கிரமா வாமா இப்பவே போயதோட வந்துடுறேன் தந்தை ராகவனுக்கு ஒரு நாடு கதிகலங்கவே அவன் இறக்க நிதியால் இருந்து விட்டான் அவன் இறந்துவிட்ட பிறகு நாட்டின் பொறுப்பு யார்களுக்கு ஒப்பது கணித்து பார்த்தார் உன்னை தவிர மற்றவர்கள் கண்ணுக்கே தெரியவில்லை நாட்டின் பொறுப்பு கடத்தப்பட்ட இதுவரை நம் நாட்டு மக்களால் இருவரியை போல் காத்து வருகிறேன் கடமை தவிர நாட்டை காப்பதும் கடமையாகி சீக்கிரமாக சென்றால் கடமை தவிர நாட்டை பாதுகாத்தாங்க அப்படிங்களா? போயிட்டு வாங்க வேலை தேடி வந்தேன் வேலை கிடைத்து விட்டது சந்தோஷமா இருக்கிறது இருந்தாலும் நாட்டு நகர வேண்டும் அன்னை கருமாறி காத்து ரட்சிப்பேன் உள்ளநாட்டு மன்னர் மனைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்காமல் லிகிதமளித்திருக்கிறார் முப்படைகளை பார்வையிட வேண்டும் என் அமைக்க